தம்பி நீங்கள் பொண்ணு வீடா? இல்லைண்ணா. அப்புறம் பையன் வீடா? இல்லைண்ணா. அப்புறம் மண்டபத்துக்கு பக்கத்து வீடு. ஓஹோ, ஆமாம், நீங்கள்? நான் மண்டபத்துக்கு பின்னாடி வீடுப்பா. சாப்பிடு சாப்பிடு. என்னப்பா ஸ்வீட்டே இல்லாமல் சாப்பிட்ற? தம்பி இங்கே வாப்பா. நானா தம்பிக்கு வை, வேணாம். தம்பிக்கு வை, எனக்கும் கொஞ்சம் வைப்பா. போதும் போதும் போதும்பா. தம்பி வேற ஏதாவது வேணுமா? தம்பி இங்க வாப்பா, வேணாண்ணா. இங்க வாப்பா. கட்லெட் வை, எனக்கும் கொஞ்சம் வைப்பா. போதும் போதும் போதும். நமக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் இவன் சாப்பிட்ணுங்கிறான். தம்பி வேற ஏதாவது வேணுமா? உனக்கு வேணும்னா நீ வாங்கி சாப்பிடு. சும்மா அவனுக்கு போடுன்னு சொல்ல அதே சாக்கில் நீ வாங்கி துண்ற. அசிங்கமா இல்லை உனக்கு? கண்டுபிடிச்சிட்டான் போல. சாரிப்பா.